வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கல்ஃப் தமிழா. இது கத்தாருக்கான குட்டி குட்டி செய்திகள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு நியூஸ் வந்து என்னென்னா, கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வந்து கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருந்தாங்க, யாராச்சும் கத்தாருக்குள்ளே இல்லீகலாக தங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு மன்னிப்பு கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனால் வந்து உங்களோட பழைய ஓனர் வந்து நீங்கள் ரன்னவே கேஸ் கொடுத்துருந்தாலும் சரி, இல்லாட்டினா விசா முடிஞ்சிட்டு ரினிவல் பண்ணாமல் கத்தாரில் தங்கியிருந்தாலும் சரி, உங்கள் எல்லாத்துக்குமே பொது மன்னிப்பு கொடுத்துட்டு வேறு எம்ப்ளாயர் மாறுறதுனாலும் மாறிக்கலாம். அப்படி இல்லாட்டினா சொந்த ஊருக்கே போகிறதுனால அனுப்பிச்சி வச்சுருவாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதற்கான காலக்கெடு பார்த்தோம்னா கடந்த 30ஆம் தேதியிலேருந்து முடிஞ்சிருந்துச்சு. ஸோ இப்போது மனிதாபிமான அடிப்படையில் மினிஸ்ட்ரி மறுபடியும் ஒரு மந்த்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன்படி ஏற்கனவே யாராச்சும் இந்த மாதிரி ரன்னவே கேஸ் இல்லைன்னா வேறு ஏதாவது கேஸ் இருந்துச்சுன்னா அவங்களோட பழைய எம்ப்ளாயர்கிட்டேருந்து புது எம்ப்ளாயருக்கு மாறணும் அப்படின்னா அவங்க வந்து உம்சலால், அல் ரயான், மிசமிர், அல்வக்ரா, செனீம் இந்த இருக்க ஏதோ ஒரு கவர்மெண்ட் சென்டரில் சர்ச் அண்ட் ஃபாலோ அவுட் டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு அப்ளிகேஷனை கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லாட்டினா வேறு ஏதாச்சும் செட்டில்மெண்ட், அதாவது வந்து ஊருக்கு போகிறேன், அப்படி இல்லாட்டினா வந்து அதே எம்ப்ளாயர்கிட்ட வந்து திருப்பி ரினிவல் பண்ணிக்கிறேன் அவங்களோட பழைய ஐடியா, இந்த மாதிரி யாருக்காச்சும் இருக்கணும் அப்படின்னா அல் ஷமார், அல் கோர், அல் தயான், உம்சலால், த பேர்ல், ஒன்சியா, சூக்வாகிஃப், அல் ரயான், செனீம், அல் ஷகானியா, மிசமிர், அல்வக்ரா மற்றும் துகான் சர்ச் அண்ட் ஃபாலோ அப் டிபார்ட்மெண்ட்டில் போய்ட்டு அப்ளிகேஷன் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் முக்கியமான விஷயம் இன்னொன்று என்னென்னா, மதியம் 1 மணிலேருந்து மாலை 5 மணி வரைக்கும் தான் வந்து இந்த அப்ளிகேஷனை வாங்குவாங்க. ஸோ இந்த டைமில் வந்து நீங்கள் போங்க. கடந்த வாரத்தில் ஒரு நியூஸ் பார்த்துருந்தோம். இது மாதிரி 12வது முடித்தவங்க கத்தார்லேருந்து நீட் எக்ஸாமை எழுதணுன்னா தோஹாலேயே சென்டர் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா உங்களோட குழந்தைகள் மற்றும் உங்களுக்கு NRI சர்டிஃபிகேட் தேவைப்படுது. ஸோ இந்த சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் இந்தியன் எம்பசி மூலிமா வாங்கிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மதியம் 12:30 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் இந்த டைமில் போயிட்டு எந்த எம்பசியில் எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டுமே இல்லாமல் நீங்கள் போகலான்னு சொல்லியிருக்காங்க. நேரடியாக போனீங்கன்னா உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் போகும்போது என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணுன்னா, அப்ளிகண்ட்டோட ஒரிஜினல் பாஸ்போர்ட், கத்தார் ஐடி மற்றும் அதோட காப்பீஸ் எடுத்துகிட்டு போகணும். சப்போஸ் வந்து அவங்க அப்பா வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த சைல்டோட பாஸ்போர்ட் மற்றும் QID வேணும். 2 ஃபோட்டோ வேணும். அப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்தியன் எம்பசியோட வெப்சைட்டில் இருக்கும், அங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேர்ல்டு கப்பில் கிட்டத்தட்ட எல்லா டீமுமே வந்துருச்சு. இன்னும் ஒரு சில டீம் தான் இருக்குது, 1-2 டீம் தான் இருக்குது. ஸோ இதோட கடைசி ஃபைனல் ட்ரா பார்த்தோம்னா ஏப்ரல் 1ஆம் தேதி நடைபெற போகுது. இதை வந்து சிறப்பிக்கிற விதமாக கிட்டத்தட்ட 28 நாடுகளை சேர்ந்த 32 ஃபுட்பால் எந்தூசியாஸ்டிக், அதாவது இந்த ஃபேன்ஸ் இல்லாட்டினா முக்கியமான பொறுப்புலாம் இருப்பாங்களே, அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரதா சொல்லியிருக்காங்க இந்த இதுக்கு நேரடியாக கத்தாரில். ஸோ இங்கே எல்லாருமே பார்த்தோம்னா வெவ்வேறு நாடுகள்லேருந்து வரனால இது வந்து ஒரு ஸ்பெஷல் அக்கேஷனாக அவங்களுக்கு இருக்கும் ஃபுட்பால் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும்னு சொல்லிட்டு இதோட அமைப்பாளர்களும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இன்றைக்கான கொரோனாவோட எண்ணிக்கையை பார்த்தோம்னா கத்தாரில் கடந்த 24 மணி நேரத்தில் புதுசாக பாதிக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கை வந்து 94 இருக்குது. இதில் கத்தாருக்குள்ளேயே பாதிக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கை 93ஆகவும் புதுசாக வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களோட எண்ணிக்கை 1ஆகவும் இருக்குது. அதே சமயத்தில் குணமடைஞ்சு வீடு திரும்பினவங்களோட எண்ணிக்கையை எடுத்துக்கிட்டோம்னா 125 இருக்குது. அண்ட் இறந்தவங்களோட எண்ணிக்கை 0 இருக்குன்னு சொல்லிட்டு கத்தாரோட மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அண்ட் ஓவராலாக இது வரைக்கும் கத்தாரில் கொரோனாவில் பாதிக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கையை எடுத்துக்கிட்டோம்னா 3,63,031ஆகவும் குணமடைஞ்சவங்களோட ஒட்டுமொத்த எண்ணிக்கை 3,61,138ஆகவும் தற்போது நிலையில் ஆக்டிவாக இருக்கவங்களோட எண்ணிக்கை 1,216ஆகவும் ஒட்டுமொத்தமாக இறந்தவங்களோட எண்ணிக்கை 677 இருக்குன்னு சொல்லிட்டு அதே அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ரமதான் மாதத்தை முன்னிட்டு அதை சிறப்பிக்கிற விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் ஆஸ்பைர் ஜோனில் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து அஃபிஷியலாக ஆரம்பித்து நடந்துகிட்ருக்கு. இதில் பார்த்தோம்னா ஆடவர்கள் வந்து கூட்டமாக விளையாடுற கேம் மற்றும் தனியாக விளையாடுற கேம், இதே மாதிரி பெண்களுக்கும் தனியாக விளையாடுற கேம், கூட்டமாக விளையாடுற கேம்னு எல்லாமே இருக்குது. குறிப்பாக சொல்ல போனோம்னா பீச் வாலிபால் இந்த மாதிரி போட்டி எல்லாமே இருக்குது. ஸோ மறக்காமல் போயிட்டு பாருங்கள். ஈவினிங் டைமில் உங்களுக்கும் ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். கடந்த பல மாதத்துக்கு அப்புறமா இப்போது ரவுலட் அல்கைல் பார்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்தோம்னா மக்கள் முன்தான்சா பார்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பார்க் வந்து இப்போ கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிட்டு மக்களுக்காக திறந்திருக்காங்க. இது வந்து பார்த்தோம்னா கத்தார்லேயே ஒரு மிகப்பெரிய ஒன் ஆஃப் த பார்க்கில் வந்து இது ஒரு பார்க்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 1,40,000 சதுர மீட்டர் பரப்பளவில் வந்து இந்த பார்க் இருக்குது. இங்கே வந்து தனித்தனியாக வாக்கிங் ட்ராக், சைக்கிளிங் ட்ராக், ஜாக்கிங்க்கு போகிறதுக்கான இடம்,
ப்ளஸ் வந்து குழந்தைகள் விளையாடுற இடம், பார்பிக்யூ பண்ணுற இடம், இந்த மாதிரி எல்லா வசதிகளோடு இங்கே இருக்குது. ஸோ மறக்காமல் போயிட்டு பாருங்கள். இது வந்து இப்போ ஒரு புது பொலிவோடையே அங்கே இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஃப்ரைடே டைமாக இருக்கட்டும் இல்லாட்டா நைட் டைமாக இருக்கட்டும் மறக்காமல் போய் பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பைக்கை தனியாக பார்க்கிங் பண்ணுறதா இருக்கட்டும், காரை பார்க்கிங் பண்ணுறதா இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே அந்த இடம் தனித்தனியாக வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 1600 ட்ரீஸ் இருக்கனால உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஏர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ லீவ் டைமில் மறக்காமல் போயிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். கத்தாரில் ஒரு சில வாரமாகவே பார்த்தோம்னா கார்லேருந்து பொருட்கள் திருட்டு போவது வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கு. ஸோ இதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு ஸ்பெஷல் டீமை வந்து ஃபார்ம் பண்ணி அமைச்சகம் சைட்லேருந்து நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. இப்போது அதன் மூலிமா ஒரு நபர் ஏஷியன் நேஷனாலிட்டியை சார்ந்த ஒரு நபரை வந்து கைது செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த நபர்கிட்ட வந்து விசாரிக்கும் பொழுது இவரோட ஃபஸ்ட்டு எய்ம் வந்து எது இருக்குன்னா, கார் வந்து சரியாக லாக் பண்ணாமையோ இல்லை ஓப்பனில் இருந்துச்சுனாலோ அதில் இருக்க பொருட்கள் எல்லாம் திருடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் காரணத்தினால வெளில போனீங்கன்னா க்ரௌடான ஏரியாவாக இருந்தாலும் சரி, ஆள் இல்லாட்டினாலும் சரி, கேமரா இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி, உங்களோட காரை வந்து நல்லா பார்த்து லாக் பண்ணிட்டு போங்க. ஜன்னல்லாம் மேலே ஏறி இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளில போங்க. உலக அளவில் வந்து இந்த டிஜிட்டல் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இந்த யூடியூப்பாக இருக்கட்டும், லைவ் ஸ்ட்ரீமிங்காக இருக்கட்டும், இது வந்து ஒரு மக்களிடையே ஒரு பெரும் வரவேற்பை வந்து ஏற்படுத்தி இருக்குது. ஸோ இந்த இதில் வந்து ஃபிஃபாவும் வரத்துக்காக ஆசைப்பட்டு அவங்களுக்கான செப்பரேட்டான ஸ்ட்ரீமிங் சைட்டை வந்து இப்போ உருவாக்கியிருக்காங்க. ஸோ அதன் மூலிமா இந்த வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட 40,000க்கும் மேற்பட்ட ஆண்கள் போட்டி மற்றும் 11,000க்கும் மேற்பட்ட பெண்கள் போட்டியை வந்து நேரடியாக லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறதா திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் தான். பட் ஆனால் வேர்ல்டு கப்பை வந்து லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஏன்னா அது வந்து பார்த்தோம்னா கோடிக்கணக்கில் ஸ்பான்சர்ஷிப் போட்டு எடுத்திருப்பாங்க ஸ்போர்ட்ஸ் சேனல்லாம். ஸோ எப்படி நடக்க போகுதுன்னு நம்ம பார்ப்போம். ஸோ கத்தாருக்கு ஃப்ளைட் மூலிமா ஹமத் சர்வதேச விமான நிலையத்தின் வழியாக வந்த ஒரு நபர் பார்த்தோம்னா வயிற்றுக்குள்ளே போதை முறையில் வந்து கடத்திட்டு வந்திருக்காரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அயன் படம் எல்லாமே பார்த்துருப்பீங்க. தலைவர் அந்த மாதிரி வயிற்றுக்குள்ளே அந்த மருந்து எல்லாம் ஒரு பிளாஸ்டிக் கவரில் கட்டி முழுங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ அதை வந்து கண்டுபிடிச்ச கஸ்டம்ஸ் அதிகாரிகள் அவரை பிடிச்சிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்த உடனே அவர் அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த போதைப் பொருளையும் கைப்பற்றி இருக்காங்க. படத்துலேயே வந்த டெக்னிக்கை இன்னும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க இந்த மாதிரி நபர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூரியனுக்கு மிக மிக பக்கத்தில் இருக்க கோள் வந்து நம்ம மெர்க்குரி கோள்னு சொல்லுவோம். அந்த கோள் பார்த்தோம்னா பூமிக்கு ரொம்ப பக்கத்தில் வரப்போகுது. அது வந்து கரெக்டாக ஏப்ரல் 14 நள்ளிரவு 1:48 மணிக்கு தோஹா டைம், அதாவது கத்தாரோட டைம் படி பார்த்தோம்னா அது பூமிக்கு பக்கத்தில் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்மளோட கத்தாரிய வான்பரப்புலேருந்து பார்த்தோம்னா நல்லாவே தெரியும் நைட் டைம்லன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது சொன்னது யாருன்னு பார்த்தோம்னா கத்தாரி கேலண்டர் ஹவுஸ் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி ஆர்வம் யாராச்சும் உங்களுக்கு இருந்துச்சு இந்த மாதிரி ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் அந்த மாதிரி இதுலன்னா மறக்காமல் இதை போயிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்ததாக கத்தாருக்கான வானிலையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் சனி ஞாயிறு அந்த காலகட்டம் வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு சில இடத்துல வந்து சாரல் மழை இருக்கும், சில இடத்துல மிதமான மழை இருக்குன்னு சொல்லிட்டு கத்தார் மெட்ரலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்று கூட பார்த்தோம்னா ஓரளவுக்கு வானம் மேகமூட்டத்தோடு தான் இருந்துச்சு. அது வந்து உண்மை தான். ஸோ இப்போலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளைக்கு மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் நேற்று மேட்ச் வந்து சிஎஸ்கே இந்த சீசனில் ஃபஸ்ட்டு கேமை ஜெயிச்சிட்டாங்க. அதுலேயும் பார்த்தோம்னா ஆர்சிபி எதிர்த்து ஜெயிச்சிருக்காங்க. யாருக்கிட்ட எப்படி தோத்தாலும் சரி இந்த ஆர்சிபி மேட்ச்னு வந்துட்டால் சென்னைக்கு எங்கேருந்தா ஒரு வெறி வந்து ஜெயிப்பாங்கன்னு தெரில, அப்படி ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்தோம்னா ஆர்ஆர் ஃபஸ்ட்டில் இருக்காங்க, 2வது இடத்துல கேகேஆர், 3வது இடத்துல லக்னோ, 4வது இடத்துல குஜராத் டைட்டன்ஸ் இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா ஆர்சிபி, டிசி, பஞ்சாப், சன்ரைசர்ஸ், 9வது இடத்துல சிஎஸ்கே, 10வது இடத்துல மும்பை இருக்காங்க. கோல்டு ரேட்டை பொறுத்த வரைக்கும் 1 கிராம் 22 கேரட் கோல்டோட ரேட்டு 228 கத்தாரி ரியாலாக இருக்குது. இதுவே 24 கேரட் கோல்டோட 1 கிராம் ரேட்டு 242 கத்தாரி ரியாலாக இருக்குது. அண்ட் எக்ஸ்சேஞ்ச் ரேட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கத்தாரி ரியாலுக்கு நிகரான ஸ்ரீலங்கன் ரூபாயின் மதிப்பு 92.045119 ஸ்ரீலங்கன் ரூபாயாக இருக்குது. என்னன்னு தெரியல, ஒரு 2-3 நாளில் பார்த்தோம்னா ஒரு 3-4 ரியால், அதாவது 3-4 ரூபாய் ஸ்ரீலங்கன் ரூபாயெல்லாம் ஏறுது. ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. ஸோ ப்ரே ஃபார் ஸ்ரீலங்கா. அண்ட் இந்திய ரூபாய்க்கு நிகரான மதிப்பு பார்த்தோம்னா ஒரு கத்தாரி ரியாலுக்கு 20.5656 இந்திய ரூபாயாக இருக்குது. ஓகே நண்பர்களே, இன்றைக்கான நியூஸ் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கீழே மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.